Hey, welcome back to my channel. நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜயகுமாரி. இன்றைக்கி நம்ம ஒரு குஜராத்தி ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குக்ரா. இது பச்சை பட்டாணியில் ஸ்டஃப்பிங் வச்சு செய்கிற இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பச்சை பட்டாணி கிடைக்கிற காலத்தில் நீங்கள் அந்த சமயத்தில் வின்டர் டைமில் அடிக்கடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் கோதுமை மாவு அதை போட்டுக்கலாம். அதில் 1/4 ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் நெய். இப்போ இதில் நெய் இருக்குது. இது எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு டைட்டாக கலந்துக்கணும். இதை பாருங்க, இதை நல்லா பிசைஞ்சாச்சு. இது 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ குக்ராக்கான ஸ்டஃப்பிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 1 கப் பச்சை பட்டாணி எடுத்து வாஷ் பண்ணி தண்ணி சேர்க்காம இதை மாதிரி நரான்னு அரைச்சி வச்சுட்டுருக்கேன். ஒரு பவுல் எடுத்துங்க. அதில் இந்த அரைச்ச பட்டாணி விழுதை போட்டுடுங்க. இப்போ அரை மூடி துருவின தேங்காவை இதில் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி பொடி பொடியாக கட் பண்ணது. இதில் 3/4 ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் கரம் மசாலா. இதில் கரம் மசாலா வாசனை தான் ரொம்ப நல்லா தூக்கலாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை கரம் மசாலா அதனால் போட்டுக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயப்பொடி, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டஃப்பிங் ரெடி. மாவு 10 நிமிஷம் நல்லா ஊறிட்டு நான் இந்த சைஸில் பால் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த சோமாசி அச்சில் தான் பண்ண போகிறேன். நீங்கள் இந்த அச்சு இருந்தால் இதில் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா கையிலையும் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, இந்த சின்ன பூரி சைஸ்க்கு இந்த அளவுக்கு இட்டுக்கணும். இதை இடுறப்போ மாவு தொடாமல் இடணும். இப்போ இதை எப்படி ஸ்டஃப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அச்சு எடுத்துங்க. அதில் நடுவில் இந்த பூரியை போட்டுன்ட்டு இதை 1 ஸ்பூன் வச்சுக்கோங்க. வச்சு இதை நல்லா மூடணும். இந்த ஓரத்தை அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடணும். விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை முள்ள எடுக்கணும். இப்போ இதை நிதானமாக ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதே மாதிரி இன்னொன்றும் செய்து காமிக்கிறேன். இந்த பாருங்க, எல்லாம் பண்ணி எடுத்துட்டாச்சு. சைடில் எண்ணெய் காஞ்சின்னு இதில் ஒன்றா முள்ள போட்டு நல்லா கரகரகரான்னு ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இது மேலே இப்படி எண்ணெயை முண்டு விடணும். அப்போ நல்லா பொங்கி வர மாதிரி வரும். இந்த பாருங்க, இது நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். உங்களுக்கு ஒன்று பிச்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்க்க எப்படி க்ரீனாக சூப்பராக இருக்கு பாருங்க. சுவையான குக்ரா ரெடி. நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவளா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.